Hello friends, welcome to JC Tech Tamil. நான் ஜெயச்சந்திரன். Yamaha R7 YZF-R7 அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைக் வந்து Yamaha லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தோம் அப்படின்னா லேட்டஸ்ட், அதாவது 2022 மாடலோட R7 பைக்கு. R15 எப்படி வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபீச்சர்ஸு, பர்ஃபார்மன்ஸு, அதுக்கப்புறம் ஷார்ப்பர் டிசைன் இருக்கோ அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இந்த R7ம் வந்து ஹையர் சிசி கேட்டகரியில் வந்து 700 சிசி செக்மெண்ட்டில் வந்து 2 சிலிண்டர் இன்ஜின் செட்டப்பில் வந்து Yamaha லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பைக் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜேசி டெக் தமிழ் சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவையும் லைக் பண்ணி உங்கள் ஃபீட்பேக் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Yamaha சூப்பர் ஸ்போர்ட் மோட்டார் சைக்கிள் செக்மெண்ட்டில் வந்து இந்த R7 பைக்கை 2022 வந்து Yamaha வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. 700 சிசி இன்ஜின் அப்படிங்கிறது Yamahaவில் வந்து ஒரு பெஸ்ட்டு இன்ஜின் கேட்டகரி. இந்த பைக்கை வந்து ஒரு ஸ்லீக் அல்ட்ரா தின் டிசைனாகவும் அதே சமயத்தில் லைட் வெயிட் சேசிஸ்லையும் இதோட வந்து ஒரு 700 சிசி கிளாஸ் CP2 இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஓவராலாக பார்க்குறப்போ வந்து ஒரு ட்ராக் ஃபோக்கஸ்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வந்து நிறைய சூப்பர் ஸ்போர்ட் ஃபீச்சர்ஸும் இதில் வந்து ஆட் பண்ணி இந்த பைக்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க. Yamahaவோட R சீரீஸ் அப்படிங்கிறது வந்து உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ட்ராக் பர்ஃபார்மன்ஸ் உள்ள பைக்ஸை வந்து இந்த சீரீஸில் வந்து Yamaha லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் வந்து ஒரு அக்ரெசிவ் பர்ஃபார்மன்ஸு ரேசிங்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இந்த செக்மெண்ட்டில் வந்து நிறைய பைக்ஸ் வந்து Yamaha வந்து வச்சுருக்குறாங்க. R15, R3, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம R1M, R1 அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ இந்த செக்மெண்ட்டில் வந்து இந்த R7 வந்து லேட்டஸ்ட்டாக வந்து இவங்க Yamaha வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஜின் ஸ்பெக் பார்த்தோம் அப்படின்னா 689 சிசி CP2 இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. கிராஸ் பிளேன் டெக்னாலஜி வித் 2 சிலிண்டர் அப்படிங்கிறத தான் வந்து இவங்க CP2 இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. 270 டிகிரி கிராங்க் ஷாஃப்ட் டிசைன் வந்து ஒரு லீனியர் பவர் டெலிவரி பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Yamaha சொல்கிறாங்க. இன்லைன் 2 சிலிண்டரு 689 சிசி DOSC 4 வால்வ்ஸ் பர் சிலிண்டரு லிக்விட் கூல்டு இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. பவர், அதை பர்ஃபார்மன்ஸ் சைடு பார்க்குறப்போ வந்துட்டு ஒரு பவர் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 74.8 HP வந்து 8750 RPMலையும், டார்க் வேல்யூ அப்படின்னு பார்க்குறப்போ வந்து 68 நியூட்டன் மீட்டர் வந்து 6500 RPMலையும் வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணுது. 6 ஸ்பீடு கியர் டிரான்ஸ்மிஷனு, அசிஸ்டன்ட் ஸ்லிப்பர் கிளச்சோட இந்த செட்டப்பு வருது. ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா Yamaha வந்து இந்த R7 பைக்கை வந்து R3க்கும் R1க்கும் நடுவில் வந்து ஒரு மிட் லெவல் ஆப்ஷன் பைக்காக வந்து Yamaha லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பர் ஸ்போர்ட் கேட்டகரியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் வந்து பட்ஜெட்டும் வந்து ரொம்ப ஹையாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த R7 பைக்கை வந்து ஒரு கன்சிடரபிள் சாய்ஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 689 சிசி கேட்டகரி, அதாவது 700 சிசி கேட்டகரியில் வந்து Yamaha லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. சஸ்பென்ஷன் சைடு நோட் பண்ணுறப்போ வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து இன்வெர்டட் KYB 41 mm ஃபோர்க்ஸும் கொடுத்துருக்குறாங்க. அதே சமயத்தில் வந்து ரியரில் வந்து லிங்க்டு டைப்பு மோனோக்ராஸு சிங்கிள் ஷாக் செட்டப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட்டு ஃபோர்க்லையும் வந்து கேஸ்ட் அலுமினியம் இந்த மாதிரி வந்து நிறையா கொடுத்து அது ஒரு காம்பேக்ட் டிசைனாகவும் அதே சமயத்தில் வந்து லைட் வெயிட்டாகவும் பர்ஃபார்மன்ஸ் சைடும் வந்து டார்கெட் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இதோட பிரேக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து டியூவல் டிஸ்க் செட்டப்பு 298 mm அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்க் சைஸும் இருக்குது. அதே சமயத்தில் ரியரில் வந்து சிங்கிள் டிஸ்க்கு 245 mm அப்படிங்கிற சைஸில் இருக்குது. பிரம்போ பிரேக் செட்டப் வந்து கொடுத்துருக்குறாங்க. ABS வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ டயர்ஸ் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் எப்போதும் போல் வந்து 17 இன்ச்சு டியூப்லெஸ் டயர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் ரியர் ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா 17 இன்ச்சு. ஃப்ரண்ட் டயர் செக்ஷன் வந்து 120/70 அப்படிங்கிற செட்டப்லையும், ரியர் டயர் செக்ஷன் வந்து நல்லா வைடாக வந்து 180/55 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு 700 சிசி செக்மெண்ட் அப்படின்னாலும் பார்த்தோம் அப்படின்னா வெயிட்டை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு 250 சிசி செக்மெண்ட் பைக்கை பார்த்தோம் அப்படின்னாவே கிட்டத்தட்ட வந்து 150 கிலோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் வந்து லைட் வெயிட் காம்பனண்ட் வந்து நிறையா யூஸ் பண்ணியிருக்கிறதுனால வந்து பைக்கோட வெயிட் அப்படிங்கிறப்போ வந்து 188 கிலோகிராம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் நம்ம சிட்டி இல்லை ட்ராக்கில் ஓட்டுறப்ப வந்து ஹேண்ட்லிங் வந்து ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாகவே இருக்கும். ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படிங்கிறப்போ வந்து 13 லிட்டர்ஸ் இருக்குது. சீட்டு ஹைட் வந்து 835 mm, கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 135 mm அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. சூப்பர் ஸ்போர்ட் பைக் அப்படிங்கிறதுனால இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் பார்த்தோம் அப்படின்னா ரேசிங் இன்ஸ்பைர்டு கிளஸ்டராக வந்து கொடுத்துருக்குறாங்க.
லைட்ஸும் வந்து ஃபுல் எல்இடி லைட்ஸு, பை ஃபங்க்ஷனல் எல்இடி ஹெட்லைட்ஸ் இருக்குது. அதே போல் வந்து எல்இடி டெயில் லைட்ஸு, இண்டிகேட்டர்ஸும் வந்து எல்இடியில் இருக்கிறது வந்து நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. யமகாவோட ஆர் சீரீஸில் இருக்க R3 இல்லை R1M இந்த பைக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரைடர் ஃப்ரெண்ட்லி பைக்ஸு. ஸோ இதே போல் வந்து இந்த R7 வந்து ஒரு ரெகுலர் டிரைவுக்கும் நல்லா சூட் ஆகிற மாதிரியும் இருக்குது. அதே சமயத்தில் ட்ராக்லையும் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய பைக்காகவும் வந்து இதை டிசைன் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு நம்ம டியூவல் பர்பஸாக வந்து டெய்லி கம்யூனிட்டிக்கும் யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் தேவைப்படுறப்ப ட்ராக்லையும் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணி அதையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம். மெயினாக வந்துட்டு இந்த அவுட்ரு டிசைன் வந்துட்டு ஆர் சீரீஸ்க்கு இருக்கிற மாதிரியே வந்து நல்லா ஷார்ப்பர் டிசைனாக வந்து கொடுத்துருக்கிறது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. ஏன்னா R15லையும் பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஷார்ப்பர் டிசைன் அப்படிங்கிறதும் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து வாங்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்குது. ஸோ அதே போல் இதுலேயும் வந்து நல்லா ஷார்ப்பர் டிசைன் அப்படிங்கிறது வந்து நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் வந்து லைட் வெயிட்டு, ரிஜிட் டிசைனு அப்படிங்கிறதுனாலையும் வந்து ஒரு ரேஸ் ட்ராக்கில் வந்து நம்ம கார்னரிங், அதாவது நல்லா மேக்ஸிமம் கார்னரிங் பண்ணும்போதும் வந்து ஹேண்ட்லிங்கும் பார்த்தோம் அப்படின்னா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதே போல் வந்து நம்ம ஹை ஸ்பீடில் க்ரூஸ் பண்ணுறதுக்கும் வந்து ஏரோடைனமிக்கும் வந்து ஓவரால் டிசைனில் வந்து நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. அலுமினியம் பார்ட்ஸ் வந்து நிறையா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அலுமினியம் சிங்காமோட டிசைனு, அதுக்கப்புறமேட்டுக்கு ரியர் டெயில் செக்ஷனு, பிரம்போ பிரேக்ஸு, யூஎஸ்டி ஃபோர்க்ஸு, எல்இடி லைட்ஸு இப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்ல ஃபீச்சர்ஸும் அதே சமயத்தில் பர்ஃபார்மன்ஸ் சைடும் வந்து கன்சிடர் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவில் லான்ச் பண்ணும்போது இதோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 லட்சம் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் வந்து யமகா கொண்டு வரலாம். இந்த பைக் பற்றின உங்கள் ஃபீட்பேக்கையும் சொல்லுங்கள். குறிப்பாக வந்து இதோட அவுட்ரு டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜேசி டெக் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவையும் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கையும் மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு ஆட்டோமொபைல் வீடியோவில் சந்திப்போம். நான் ஜெயச்சந்திரன். நன்றி, வணக்கம்.